இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா உங்களுக்கு இருக்குன்னு எப்படி தெரியும் அப்படின்னீங்கன்னா, அடிக்கடி வந்து இந்த கொரட்டை விடுறது, ஜாஸ்தியாக கொரட்டை விடுறவங்களுக்கு, இல்லை உங்களுக்கு வந்து காலையில் எந்திரிச்சா டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை தூக்கத்தில் அடிக்கடி எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போகிறீங்க, காலைல தூங்கி எந்திரிக்கும் போது உங்களுக்கு ஜாஸ் இந்த மசில்ஸ் எல்லாம் டைட்டனாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா இருக்குன்னு நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணோன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா ஸ்லீப் ஸ்டடி பண்ணுவோம். உங்களை வந்து நீங்கள் தூங்குகிற ஸ்லீப் சைக்கிளை வந்து மானிட்டர் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த பார்ட்டில் எந்த டைமில் உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னிக் அட்டாக்ஸ் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த ஆப்னிக் அட்டாக்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்கள் தாடை ஃப்ரண்ட்டில் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மூச்சு குழாய் வந்து நார்மலாக இருக்க போகுது, உங்களுக்கு ஏர்வே வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்காது. ஸோ அதுக்கு நாங்கள் ஆர்த்தாட்டிக் அப்ளையன்சஸ்னு எம்ஏடின்னு ஒரு அப்ளையன்ஸ் இருக்குது, மேண்டிபுலர் அட்வான்ஸ்மெண்ட் டிவைஸ்னு. ஸோ தூங்கும்போது போட்டால் ஆட்டோமேட்டிக்காக ஜா வந்து பின்னாடி போகாமல் ஃப்ரண்ட்டில் வரும். ஸோ உங்களுக்கு மூச்சு குழாய் வந்து நார்மலாக ஆகிடும்.